நீங்க ஒரு ஜியோ யூசரா இருந்தா, உங்களுக்கு இன்டர்நெட் ஸ்பீட் ரொம்ப ஸ்லோவா இருக்கிற பட்சத்தில, ஆகஸ்ட் மந்த்துக்கான ஒரு பெஸ்ட்டான ஏபிஎன பத்தி தான் இந்த டாபிக்ல நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. மற்றும் நம்மளோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தா, உங்க சிம்க்கு தேவையான ஏபிஎன் ட்ரிக்ஸ் எல்லாமே நம்ம வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, பக்கம் ஒரு பெல் ஐகான் இருக்கும். அதை பிரஸ் பண்ணிட்டு ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதையும் எனேபிள் பண்ணி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ வாங்க ஜியோக்கான ஆகஸ்ட் மந்த்துக்கான ஒரு ஏபிஎனை பற்றி பார்க்கலாம். இல்லை ஃப்ரீ பே விளையாடிட்டு இருக்கும்போது உங்களுக்கு பிங்ஸ் பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா, இந்த ஆகஸ்ட் மந்த்துக்கான ஒரு ஏபிஎன் ட்ரிக்கில் இருந்து உங்களுக்கு அந்த பிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவு கண்ட்ரோலாக இருக்கும். ஸோ அதே போல் அப்லோட் பண்ணும்போதும் சரி, இல்லை டவுன்லோட் பண்ணும்போதும் சரி, ப்ரௌஸ் பண்ணும்போதும் சரி, உங்களுக்கு இன்டர்நெட் ஸ்லோவாக இருந்தால் இந்த ஏபிஎனை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா, ஒரு ஏபிஎன் எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் வேறு லெவலில் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் எந்த ஒரு ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருந்தாலும் சரி, அதில் நமக்கு சிம் கார்டு மொபைல் நெட்வொர்க் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஜியோ சிம்க்கான ஒரு ஏபிஎன் கிரியேட் பண்ண போகிறதுனால நம்ம ஜியோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிப்போம். ஸோ ஜியோ பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் சிம்மை யூஸ் பண்ணிக்கோங்க. அகெயின் பார்த்தீங்கன்னா, நமக்கு சிம் கார்டு செட்டிங்ஸில் மொபைல் நெட்வொர்க்கில் ஆக்சஸ் பாயிண்ட் நேம் அப்படின்னு இருக்கும். ஸோ இதுதான் ஷார்ட்டாக ஏபிஎன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆக்சஸ் பாயிண்ட் நேம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு எக்கச்சக்கமான ஏபிஎன் இருக்கும். ஸோ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேற ஒரு இதுக்கு முன்னே நீங்கள் ட்ரை பண்ண ஏபிஎனை கூட வச்சிருக்கலாம். இல்லை டிஃபால்ட்டாக உங்கள் மொபைலில் என்ன ஏபிஎன் இருக்கோ அது கூட இருக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நியூவாக ஒரு ஏபிஎன் கிரியேட் பண்ண போகிறதுனால, ஸோ நமக்கு ப்ளஸ் ஐக்கான் போட்டிருக்க நியூ ஏபிஎன் அப்படின்னு இருக்க பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சில மொபைலில் டாப் ரைட் கார்னரில் இருக்கும் இந்த நியூ ஏபிஎன் அப்படிங்கிற ஆப்ஷன். ஸோ ஒவ்வொரு மொபைலை பொறுத்து அது இருக்கும். இப்போ அந்த நியூ ஏபிஎன் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதில் நமக்கு எடிட் ஆக்சஸ் பாயிண்டில் நேம், ஏபிஎன், ப்ராக்ஸி எல்லாமே இருக்குது. நம்ம ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன். ஜஸ்ட் நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே வந்து ஒர்க் ஆகும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் நமக்கு எடிட் ஆக்சஸ் பாயிண்டில் நேம் அப்படின்னு இருக்குல்ல, ஸோ அந்த நேம் அப்படிங்கிற இடத்துல ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிவிட்டு ஜியோ அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. எகைன் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு இன்டர்நெட் அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கோங்க. ஓகே, கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு வி கேப்சல் வி 8.9 அப்படிங்கிறதையும் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஜியோ அப்படிங்கிறதுல ஜே லெட்டர் வந்து நமக்கு கேப்சலாக இருக்கணும். எகைன் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. இன்டர்நெட் அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கோங்க. அது ஐ அப்படிங்கிற லெட்டர் நமக்கு கேப்சலாக இருக்கணும். எகைன் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு வி கேபிட்டல் வி அப்படிங்கிற லெட்டர்னு டைப் பண்ணிவிட்டு 8.9 அப்படிங்கிறதையும் டைப் பண்ணிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க நேமில். எகைன் பார்த்தீங்கன்னா ஏபிஎன். ஸோ இந்த ஏபிஎன் அப்படின்னு என்ன பண்ணுறீங்கன்னா ஜியோ gprs.com எகைன் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு வி 8.9 அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஏபிஎனில் ஜியோ gprs.com ஸ்பேஸ் வி 8.9 அப்படிங்கிறது எல்லாமே ஸ்மால் லெட்டரில் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். எகைன் ப்ராக்ஸி நாட் செட், போர்ட் ஆல்சோ நாட் செட், யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு net.geo. ஸோ யூசர் நேம் net.geo அப்படிங்கிறத டைப் பண்ணிவிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். ஸோ எகைன் பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்ட் நாட் செட், சர்வர் அப்படிங்கிற இடத்துல ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு கூகுள் அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கோங்க சர்வரில். ஸோ எகைன் பார்த்தீங்கன்னா MMSC நாட் செட், MMS ப்ராக்ஸி நாட் செட், MMS போர்ட் ஆல்சோ நாட் செட், MCC MNC இது ஏரியா கூட எனக்கு வேறு மாதிரி இருக்கும், உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும் உங்களோட மொபைலில். ஸோ அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ண தேவையில்லை. எகைன் பார்த்தீங்கன்னா அத்தன்டிகேஷன் டைப் அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட் அந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு நமக்கு செகண்ட் ஒன் பிஏபின்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. எகைன் பார்த்தீங்கன்னா ஏபிஎன் டைப் அப்படிங்கிற இடத்துல ஜஸ்ட் கிளிக் பண்ணிவிட்டு டிஃபால்ட் SCPL நெட் அப்படிங்கிறதையும் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு இந்த டிஃபால்ட் SCPL நெட் அப்படிங்கிறது ஆப்ஷனாக இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் ஆப்ஷனை மட்டும் கிளிக் பண்ணால் போதும். பட் ஒரு சில ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டைப் பண்ணுற மாதிரி இருந்தால் டைப் பண்ணிக்கோங்க. டிஃபால்ட் SCPL நெட் அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கோங்க. ஓகே, எகைன் பார்த்தீங்கன்னா ஏபிஎன் ப்ரோட்டோக்கால் அப்படிங்கிற இடத்துல ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு IPv4/IPv6 நமக்கு தேர்ட் ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. எகைன் ஏபிஎன் ரோமிங் ப்ரோட்டோக்கால் அப்படிங்கிற இடத்துல ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு IPv4/IPv6. ஓகே, ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம். நமக்கு கடைசி ஒரு ஆப்ஷன் இருக்குது இந்த பிஹேவியர். ஸோ அந்த பிஹேவியர் ஆப்ஷனை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நமக்கு LTE மட்டும் கிளிக்கில் இருக்கணும். ஸோ எல்லாமே அன்கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி அன்ஸ்பெசிஃபைட் இருக்கும், அதை அன்கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ ஒரு சில மொபைலில் பார்த்தீங்கன்னா LTE மட்டும்தான் இருக்கும். ஸோ அவங்கள LTE மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதர் யூஸருக்கும் LTE மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபைன், முடிச்சாச்சு. இப்போ நாம் கிரியேட் பண்ண ஏபிஎனை ஃபஸ்ட்டு சேவ் பண்ணணும். சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் பேக் வாங்க, அப்படியே பேக் வராதீங்க. எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே மோர் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நமக்கு சேவ் ஆப்ஷன் காட்டும். ஸோ ஒரு சில மொபைல் பார்த்தீங்கன்னா டாப் ரைட் கார்னர் இருக்கும் இந்த சேவ் ஆப்ஷன். மறக்காமல் நீங்கள் சேவ் அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம்.
ஓகே ஃபைன். இப்போ நம்ம கிரியேட் பண்ண ஏபிஎன் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஸோ நமக்கு செகண்ட் ஒன்று இருக்குது பாருங்கள், ஜியோ இன்டர்நெட் V8.9 அப்படிங்கிறது தான் இப்போ நாம் கிரியேட் பண்ண ஏபிஎன். ஸோ அந்த இடத்துல ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள், டச் பண்ணுங்கள். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு டிக் மார்க் காட்டும். ஸோ இப்போ உங்களுடைய இன்டர்நெட் ஸ்பீடை செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்ஸும் பார்த்தீங்கன்னா ஓரளவு கண்ட்ரோலாக இருக்கும். இன்டர்நெட் ஸ்பீடும் ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்கும். அப்படி பிடிச்சிருந்தால் மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதன் போல் ஏபிஎன் வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்னா தாராளமாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கம் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.